ஹே கைஸ், நான் தான் வீல்ஸ் ட்ராவலர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வெயிட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பெக்டாகுலரான ரொம்ப ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான மோட்டார் சைக்கிளை ரிவ்யூ எடுக்க தான் வந்திருக்கோம். ஸோ உங்கள் வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், ஹோண்டா CB300r உடைய ரைட் ரிவ்யூ தான் எடுக்க வந்திருக்கோம். இந்த பைக்காக பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்மளுக்கு ரிவ்யூ கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இதோடைய இந்த வண்டி ஃபுல்லாக ஓட்டி பார்த்துட்டு இது எந்த மாதிரியான ஒரு ரைட் கம்ஃபர்ட்டப் ஃபீல், இந்த வண்டி இன்றைக்கி ஃபுல்லாக ஓட்டி பார்த்துட்டு எந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை டெலிவரி பண்ணுது அண்ட் எந்த மாதிரியான ஒரு ரைட் கம்ஃபர்ட்டை டெலிவரி பண்ணுது அண்ட் மற்ற ஆஸ்பெக்ட்ஸ்லையும் இந்த வண்டியை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இதோடைய வாக்கரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் இதோடைய டிசைன். இது டிசைன் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ப்ராமிஸ் பண்ணுற மாதிரி கெஃபே ஸ்போர்ட்ஸ் ஸ்டைலிங்கு தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தாலும் இந்த வண்டி நியோ கேப் ஸ்போர்ட்ஸோடைய ஸ்டைலிங் தான் இதுக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதோடைய பிகர் சிப்ளிங்கில் யூஸ் பண்ணியிருக்க சேம் டிசைனை பார்க்குறதுனால இதுக்கும் அந்த பிக் பைக் ஃபீல் அப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரே விஷயம் என்னன்னா, இதோடைய எக்ஸாஸ்ட் பைப்ஸ், இதோடைய பிகர் சிப்ளிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு 4 எக்ஸாஸ்ட் பைப் வரும். இதில் ஒன்று தான் வருது, ஏன்னா இது சிங்கிள் சிலிண்டர் மோட்டார் சைக்கிள். இதோடைய பிகர் சிப்ளிங்லாம் பார்த்தீங்கன்னா இன்லைன் 4. ஸோ அதோடைய சவுண்டிங்கும் வேறு லெவலில் இருக்கும். இந்த CB300 சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட என்ஜின் பற்றி பேசணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 286cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல் 4 ஸ்ட்ரோக் 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்க ஒரு என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா 31 PS பவரும் 27.8 Nm டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் இதில் ஸ்லிப்பர் கிளச்சும் பை டிஃபால்ட்டாகவே கொடுத்துட்றாங்க. அண்ட் இதோடைய லைட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோடைய எல்இடிஆர், இதோடைய ஹெட்லாம்ப்ஸாக இருக்கட்டும், இண்டிகேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே எல்இடி தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் எல்இடினா ஏதோ ஒரு பேருக்குன்னு கொடுத்த எல்இடின்னு சொல்ல முடியாது. ஒரு டாப் நாச்சான டிசைன். ஹோண்டா கிட்ட பிடிச்சது அதுதான். அவங்க இந்தியன் மார்க்கெட்டில் அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவுமே இறக்க மாட்டாங்க. பட் இறக்குனாங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அட்டாமிக் பாம் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு அந்த மாதிரியான ஒரு அப்டேட்டோட தான் இருக்கும். பட் அட்டாமிக் பாம்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸிங் இருக்கும். இதோடைய ப்ரைஸிங் பற்றி நம்ம லாஸ்ட்டில் பேசலாம். இதோடைய நேச்சுரல் சொன்ன இதுக்கு முன்னாடி நான் எல்லோரும் சொன்ன மாதிரி இதோடைய லைட்டிங்கு, இதோடைய இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே இடையில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டிகேட்டர்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இண்டிகேட்டர்ஸ் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைன்னு சொல்லலாம். அண்ட் சேம் அதோடைய ஹெட்லாம்ப்ஸை மாதிரியே. அண்ட் இதோடைய சைட் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா அதோடைய டைமண்ட் ஃப்ரேம், அழகாக ஒரு டியூப்லர் டைமண்ட் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க இதுக்கு ஃபாலோ பண்ணியிருக்க ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா. ஸோ அதோடைய ஃப்ரேம்லாம் நல்லா எக்ஸ்போஸ்டாக ஒரு நேக்டு மோட்டார் சைக்கிளுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக அதோடைய என்ஜின் கேசிங் கூட மேட்ச் ஆகிப்போதுன்னே சொல்லலாம். அண்ட் இதோடைய சைலன்சர் பைப்பில் பார்த்தீங்கன்னா CBன்னு அதோடைய பிராண்டிங்கே கொடுத்துருக்காங்க. இதோடைய ரியர் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ ரியர் லைட்டும் கண்டிப்பாக எல்இடி தான். அண்ட் இதோடைய ஃபெண்டர் பார்த்தீங்கன்னா இதோடைய எல்லா நேக்டு மோட்டார் சைக்கிள்ஸ்லையும் பார்க்குற மாதிரி நல்ல ஒரு ரியர் வீலை கவர் பண்ணுற மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு ஸ்டைலிங்கை தருதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல கிரில்ஸ் அது இந்தியன் லா படி அது மேண்டட்ரி. ஸோ அதை அது போட்டு தான் வரும். அதுலனா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பட் இது வந்து ஒரு ஸ்டாக் மோட்டார் சைக்கிள் இருந்தாலும் எந்த ஒரு மாடிஃபிகேஷனுமே பண்ணல. ஸோ பை டிஃபால்ட் அதை கொடுத்துருவாங்க. டேங்க் வேறு ரொம்ப ஒரு வேறு லெவலான ஒரு ஃபினிஷிங் சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு இதோடைய ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த அளவான ஒரு ஃபினிஷிங்கு, இந்த அளவான ஒரு குவாலிட்டி கண்டிப்பாக கொடுத்து ஆகணுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்தளவு ரொம்ப ஒரு ப்ரீமியமான டச் இருக்குது இந்த மோட்டார் சைக்கிளில். கண்டிப்பாக நீங்கள் ஒரு 300cc மோட்டார் சைக்கிள் வாங்கினாலும், மார்க்கெட்டில் நிறைய 300cc மோட்டார் சைக்கிள்ஸ் இருந்தாலுமே இது கொடுத்துருக்க கொஞ்சம் ஃபிட் அண்ட் ஃபினிஷ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி சொல்லலாம். அந்த ப்ரீமியம் ப்ரைஸ் பாயிண்ட்டை கொஞ்சம் ஜஸ்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் இதோடைய சஸ்பென்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் USD ஃபோக்ஸும் ரியரில் அட்ஜஸ்டபிள் மோனோஷாக்கும் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது 7 ஸ்டெப் அட்ஜஸ்டபிள் மோனோஷாக். அண்ட் இதோடைய பிரேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 296 mm இருக்க பிரேக்ஸும், ரியரில் 220 mm இருக்க பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. பெட்டல் டிஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. பட் டியூவல் சேனல் ABS பை டிஃபால்ட்டாகவே வந்தது. அண்ட் இதில் டிஸ்க் கேலிபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அவங்களுடைய எல்லா மோட்டார் சைக்கிள்ஸையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி நிசின் கேலிபர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக்கிங் நான் ஓட்டி பார்த்தேன், வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப ஷார்ப்பான ஒரு பிரேக்கிங் சொல்லலாம். லிவர்ஸ்லாம் பாருங்கள், ஒரு அலுமினியம் ஃபினிஷில் இருக்க லிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு ப்ரீமியமான ஒரு டச்சில் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதில் பிடிச்சிருக்க இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இருங்க உட்காந்துட்டே காமிக்கிறேன். ஸோ வண்டி ஆன் பண்ணால் இப்படி தான் இதோடைய லோடிங் அனிமேஷன் இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் நீங்கள் எல்லா மோட்டார் சைக்கிளையும் பார்க்குற மாதிரி ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர், ட்ரிப் மீட்டர் எல்லாமே கவர் பண்ணிடுறாங்க. அண்ட் இது கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இங்கே இருக்குது. அண்ட் கியர் ஷிஃப்ட் லைட் வந்து இங்கே கொடுத்துட்றாங்க. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லேப் டைமர் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ட்ராக் ஓரியன்ட் ஒரு ஆள்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு லேபில் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறப்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம். MTவில் பார்க்குற மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்னு சொல்லலாம். ஸோ நெகட்டிவ் LCD. பொதுவாக எல்லா மோட்டார் சைக்கிளுமே இருக்கிற ஒரு கம்ப்ளைண்ட் என்னன்னா, நானும் இது வரையும் டெஸ்ட் பண்ண மோட்டார் சைக்கிள்ஸுமே சரி, ஒரு ரொம்ப ஒரு பிரைட்டான சன்னி டேயில் இதோட நம்பர்ஸ் அவ்வளோவா கரெக்டாக தெரியாது. இது பார்த்திங்கன்னா என்னுடைய MTலேயே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக நம்ம SD அட்வென்ச்சரோ இல்லை SD ஸ்க்ராம்ப்ளரோ ரைட் ரிவ்யூ பண்ணுறப்ப இந்த இஷ்யூ நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் மிட் டேயில் தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ டைம் பார்த்திங்கன்னா 3 o'clock கிட்ட இருக்கும். டைம் எங்கே இருக்குது, 3 o'clock கிட்ட இருக்குது. 3:15 ஆகுது. பட் சன்லைட் பட்டு இதில்
அந்த நம்பர்ஸ் வந்து பார்க்க முடியலன்ற இஷ்யூ எனக்கு வரவே இல்லை. ரொம்ப லெஜிபிளாக கொடுத்துருக்காங்க. எல்லா கண்டிஷன்ஸ்லேயும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இதோடைய ஜாபை ரொம்பவே நல்லா பண்ணுதுன்னு சொல்லலாம். அண்ட் இதோடைய BS6 வெஹிக்கிள்ன்றதால இதோடைய என்ஜின் கட் ஆஃப் சைட் ஸ்டாண்ட் கட் ஆஃப் சுவிட்சில் அதில் டிஃபால்ட்டாகவே வந்துடுது. ஸோ நீங்கள் சைட் ஸ்டாண்ட் எடுத்தால் தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணவே முடியும். ஸோ பை டிஃபால்ட் அது. அண்ட் சீட்டிங் பண்ணலாம். சீட்டிங்கும் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான சீட்டிங். நிறைய ரூம் இருக்குது, ரைடு இருக்குது. பில்லியன் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவோம்னு நினைக்கிறேன். பட் ஃபைன். ரொம்ப எம்டியில் பார்க்குற மாதிரியும் இல்லை மற்ற ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிள்ஸில் பார்க்குற மாதிரி ரொம்ப சின்ன பில்லியன் சைட் கிடையாது. ஓரளவு அடிக்குவேட்டான ஸ்பேஸிங் இருக்குது. அண்டு சீட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரீமியம் ஃபினிஷ் இருக்குங்க. இதுக்கப்புறம் நல்ல ஒரு டாட் பேட்டர்ன்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது சீட் பார்க்குறதுக்கு. ஸோ ஓவராலாக இந்த வண்டியோட ஸ்டைலிங் கூட எல்லா எலமெண்ட்டுமே மேட்ச் ஆகி போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன். இதோடைய ஸ்விட்சஸ் பற்றி பேசணும்னா அது இந்த பக்கம் கில் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கில் ஸ்விட்ச் பார்த்திங்கன்னா ஒரு இன்டிகிரேட்டட் கில் ஸ்விட்ச்னு சொல்லலாம். ஸோ இப்போ வண்டி ஆஃபில் இருக்குது. இப்போ அப்படி நம்ம இதை ஆன் பண்ணி திருப்பி இப்படி புஷ் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்டிகிரேட்டட் கில் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நீங்கள் MT-15s இந்த யூரோப் கண்ட்ரீஸில் பார்க்குற சேம் லே அவுட் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மேலே ஹாரன், கீழே இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி லே அவுட் MT-லேயும் இருக்குது. ஸோ அதை நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. பட் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு இது பெரிய விஷயம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் ஓடினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது பழகிடுன்னு நினைக்கிறேன். இது டயர்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் 110 போர் 70 டயர்ஸும், ரியரில் 150 60 டயர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் டயர்ஸ் வந்தால் பார்க்கறதுக்கு ரொம்ப லார்ஜாக தெரியும். பட் இது ஒரு ரவுண்டட் காம்பனன்ட் டயரு. ஸோ பார்க்குறதுக்கு பெருசாக தெரியலாலும் பட் க்ரிப்பு இதோடைய பேலன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த என்ஜின் நாக்கிங் சவுண்டு எதுலேருந்து வருதுன்னு பார்ப்போம். எத்தனை கிலோமீட்டரில் வருதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ செகண்ட் கியரில் இருக்கோம். தேர்ட் கியர் போட்டாச்சு, பெருசாக ஒன்றும் தெரில. ஃபோர்த் கியர் போட்டாச்சு. ஃபோர்த்து கியர்லேயும் பெருசாக ஒன்றும் தெரில. ஃபிஃப்த்து கியர், சிக்ஸ்த்து கியர் வருங்க. 6 கியரும் போட்டு கூட என்னால் ஈஸியாக சிட்டிக்குள்ளே க்ரூஸ் பண்ண முடியுது. என்ஜினில் நாக் ஆகிற மாதிரி சவுண்டே கேட்கல. ஸோ இருங்க இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்ப்போம். 45 என்ஜின் நாக் ஆகிற மாதிரி தெரிலிங்க. ஸோ சிட்டிக்கு மெனுவாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பைக்கு. நான் 30 வரலையும் போனேன் 6th கியர் போட்டுட்டு. பட்டு என்ஜின் நாக் ஆகிற மாதிரி அவரும் தெரியவே இல்லை. சிட்டி பர்பஸ்க்கும் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான மோட்டார் சைக்கிளாக இருக்குன்னு தான் நினைக்கிறது. அண்ட் கைஸ் இதோடைய கலர் ஸ்கீம் பற்றி பேசலாம். ஸோ இந்த CB300r பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 2 கலர் ஸ்கீம் இந்தியாவில் இருக்குது. ரெட்டு ப்ளஸ் அந்த மேட் கிரே. பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம எல்லோரும் ரெட்டு தான் எடுப்போம்னு நினைக்கிறேன். அதான் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஃபீலை தருது. அண்ட் நான் சர்வீஸ் ஸ்டேஷன் பீப்புள்கிட்ட பேசியிருந்தேன் இதோடைய ரன்னிங் காஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 1000 கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம ஆஸ்யூஷுவல் நம்ம சர்வீஸ் பண்ணி தான் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் இருக்கிற சர்வீஸ் இன்டர்வல் எல்லாமே பார்த்திங்கன்னா 6000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இயர்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த வண்டியை சர்வீஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இது இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் MT வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா மினிமம் இயர்லி 3 டைம்ஸ் விடுவேன். ஸோ எனக்கு ஈச் சர்வீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5000 6000 வரலையும் ஆகும். நான் கம்பெனி சர்வீஸ் விடுறேன். ஸோ அதனால் எனக்கு அவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பட் சேம் நம்ம இந்த 300cc மிஷினுக்குமே இயர்லி ட்வைஸ்ன்றப்ப சர்வீஸ் ஸ்டேஷன் பீப்புள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது மினிமம் ஒரு 4 to 5 தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓரளவு பேக்கெட் ஃப்ரெண்ட்லியான மோட்டார் சைக்கிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் யாராவது ஒரு 300cc ஒரு பெஸ்ட்டு ஸ்டைலிங்கோட ஒரு ரிலையபிள் என்ஜினோட அண்ட் சேம் டைம் ஒரு பேக்கெட் ஃப்ரெண்ட்லியான பைக் வேணும்னு நினச்சிங்கன்னா CB300r கன்சிடர் பண்ணலாம். நான் என்ன சொல்லுவேன்னா இது கண்டிப்பாக இதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற ஈச் ருப்பீஸ் இதுக்கு ஒர்த்துன்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு ஒரு சூப்பரான மிஷினுங்க இது. ரொம்பவே ஒரு ரிலையபிளான ஒரு மிஷினு. ஃபஸ்ட் கியரில் என்கேஜ் பண்ணியாச்சு. லெட்ஸ் லான்ச். வண்டி வேறு லெவலுக்கு ரெப் ஆகுதுங்க. வண்டி வேறு லெவலில் இனிஷியல் பிக்கப் பயங்கரமாக இருக்குது இந்த வண்டியில். ஸோ ஷோரூமில் பேசுகிறப்பே அதான் சொன்னாங்க இந்த வண்டி இனிஷியல் பிக்கப் நல்லாயிருக்கும் அப்படின்னு. தேர்ட் கியர்லேயே 105 வரலையும் போச்சுன்னு நினைக்கிறேன். தேர்ட் கியர்லேயே 105 வரலையும் போயாச்சு. ஸோ ஒரு ஓப்பன் ரோட் கிடைக்கட்டும். இந்த வண்டி எந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தெரியுதுன்னு பண்ணி பார்க்கலாம்.
ஸோ வண்டி ஓட்டுறதுக்கு இது என்னதான் ஒரு கெஃபே ரேஸராக இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் ஸ்போர்ட்டிவ்னஸ் இருக்குங்க. அதில் எம்டியில் டியூக்கில் ஓட்டுற அளவுக்கு கிடையாது. பட் இந்த வண்டிக்குன்னு தனியாக ஒரு சென்டர் ஸ்டேட் ஃபுட் பெக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கமிட்டடாக கிடையாது, ஓரளவு லைட்டாக கமிட்டடாக இருக்குன்னு சொல்லலாம். இதோடைய ஷார்ட்டர் கியர் ரேஷியோவால் வண்டி பயங்கரமாக இதோடைய லோ கியர்ஸில் ஃபுல்லாகுது. வேறு லெவல் சொல்லலாம். நல்ல ஒரு பவரை ஃபீல் பண்ண முடியுது லோ கியர்ஸில். கம் ஆன் மேன். ஓகே, ஷோரூம் கைக்கு நம்ம சிக்னல் குத்தியாச்சு. அந்த ப்ரோ தான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார் இந்த வண்டி டெஸ்ட் ரைட் பண்ணுறதுக்கு. வண்டி உண்மையாலுமே நல்ல 4 வழி சொன்ன மாதிரி லோவர் கேஸில் நல்லாவே பவரை ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம். தெரிஞ்சுங்களா? கியர் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது இந்த இடத்த, கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. அதை நம்ம கஸ்டமைஸ் பண்ண முடியும் ஆக்சுவலி. அண்ட் இதோட என்ஜின் பற்றி பேசணும்னா இந்த வண்டி ஒரு 286cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்டு 4-stroke என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 31 PS பவரும் 27.8 நியூட்டன் டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ ஆஸ் யூஷுவல் இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு லோவர் கியர் ரேஷியோ இருக்க ஒரு பைக்ன்றதால இனிஷியல் கியர்ஸில் வண்டி செமையான பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. நான் உங்களுக்கு முடிச்சது டாப் ஸ்பீட் கூட காமிக்கிறேன். பட் எந்த அளவு இது டாப் ஸ்பீட் நம்ம இதுக்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னு தெரியல. பட் வி வில் ட்ரை டு எக்ஸ்ட்ராக்ட் அவர் பெஸ்ட். ஓகேவா? பிரேக்கிங் வேறு லெவலுங்க, பிரேக்கிங் வேறு லெவல். வண்டி சொன்ன இடத்த நிற்குதுன்னு சொல்லலாம். சும்மா ஒரு வண்டி நல்லா ஸ்டேபிளாகவே இருக்குங்க, ரொம்ப சொல்ல முடியாது. பிரேக்கிங் வேறு லெவல். எஸ், இதில் டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது. ஏபிஎஸ் ரொம்ப சீக்கிரமாக கிக்கின்னு வர மாதிரி தெரியல, ரொம்ப ப்ராப்பரான ஒரு ஏபிஎஸ் பிரேக்கிங் சொல்லலாம். ஹேண்ட்லிங்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க, ஹேண்ட்லிங் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இது நேக்டு ஸ்ட்ரீட், இது வந்து ஒரு கெஃபே ரேசர் நேக்டு கைண்ட் ஆஃப் மோட்டார் சைக்கிள்ன்றதுனால ரொம்ப டியூக்கில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை எம்டியில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியோ நம்ம இதை ஹேண்ட்லிங் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் ஒரு ரிலாக்ஸ்டான ரைடிங் பொசிஷன் சொல்லலாம். ரொம்ப கமிட்டடாக இல்லை இந்த நேக்டு இதுவை பொறுத்த வரையும். ஏன்னா ரொம்ப கமிட்டடாக இருக்குன்னா ஃபுட் பெக்ஸ்லாம் ரேர் ஸ்டேட்டில் இருக்கணும். ஹேண்டில் பார்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளோஸாக ரைடருக்கு க்ளோஸாக இருக்கணும். பட் அந்த மாதிரியான விஷயம் இதில் எதுவும் இல்லை. ஐ மீன் சென்டர் செட் ஃபுட் பெக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சேம் டைம் இதோடைய ஹேண்டில் பார்ஸும் ரொம்ப க்ளோஸாகவும் இல்லை, ரொம்ப தூரமாகவும் இல்லை. எஸ், ரொம்ப க்ளோஸாகவும் இல்லை, ரொம்ப தூரமாக உள்ள ரைடரை விட்டு. மிரர்ஸும் ஒரு நல்ல ஒரு அழகான விசிபிலிட்டியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஐ மீன் இதோடைய ரியர் மிரர்ஸும் ஒரு நல்ல ஜாபை பண்ணுது. பின்னாடி என்ன நடக்குதுன்னு மேக்ஸிமம் நம்மளால் பார்க்க முடியுது. எஸ், ரொம்ப மறைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஓப்பன் ரோடு எங்கேயுமே கிடைக்கல. ஸோ கிடச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டாப் ஸ்பீடு காமிக்க ட்ரை பண்ணுறேன். கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் நல்லாவே வேலை செய்யுது. வண்டி என்னதான் 100-120 போனாலும் வண்டி வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கூட தெரிலங்க. வண்டியில் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கூட தெரில, ரொம்ப ஈஸியாக ரிவ் ஆகுது. வைப்ரேஷன் சுத்தமாக ஃபீல் பண்ண முடியல. நான் 120 வரையும் இதை ரிவ் பண்ணியிருக்கேன். பட் மேக்ஸிமம் இதில் எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லைன்ற மாதிரி சொல்லலாம். வண்டி பயங்கர ஸ்டேபிளாக இருக்குங்க, வண்டி பயங்கர ஸ்டேபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி இதை பற்றி ஒரு மோட்டோ விலாகில் பேசியிருக்கேன். இதோடைய ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதோடைய குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக அது கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். வண்டி என்ன தான் ஹார்ஷாக ரிவ் பண்ணாலும் வண்டி இது வந்து எந்த ஒரு வைப்ரேஷனோ இல்லை வண்டி ஏதாவது ஸ்ட்ரகிள் ஆகிற மாதிரியான ஃபீலிங் எதுவுமே கிடையாது. வண்டி வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லலாம்.
அண்ட் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 9.7 லிட்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது மேக்ஸிமம் ஸ்ட்ரீட் பர்பஸ்க்காக வாங்குகிற ஒரு மோட்டார் சைக்கிளே சொல்லலாம். ஸோ 9.8 லிட்டர்ஸ்ன்றது ஓகேன்ற மாதிரி தெரிஞ்சாலும் நிறைய பேர் இதை டூரிங்காகவும் வாங்குவாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த 9.8 லிட்டர்ஸ்ன்றது கண்டிப்பாக ஒரு நல்ல டேங்க் ரேஞ்ச் கொடுக்காது. ஸோ நீங்கள் இதுலேருந்து மைலேஜ் எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 30லேருந்து 33க்குள்ளே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் நீங்கள். ஸோ நீங்கள் ஒன் டைம் ஃபில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு 300 கிலோமீட்டர்ஸ் வரலையும் போகலாம். பட் டூரிங் போகிறவங்களுக்கு இது அந்த அளவு செட் ஆகுமான்னு தெரில. எக்ஸ்ட்ரா ஃபியூல் காஜ்லாம் கூட கொண்டுட்டு போகணுன்னு நினைக்கிறேன். தட்ஸ் இட் கைஸ். இந்த வீடியோ தான் நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மோட்டோ விளாக்ஸ் அண்ட் பைக் ரிவ்யூஸ் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.